வணக்கம். 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1 கவிதை பேழை. தமிழ் மொழி வாழ்த்து. மொழி கருத்தை அறிவிக்கும் கருவி மட்டுமன்று, அது மக்களின் பண்பாட்டுடன் நெருங்கிய தொடர்புடையது, உணர்வுடன் கலந்தது. தமிழர்கள் தம் தாய்மொழியாகிய தமிழை உயிராக கருதி போற்றி வந்துள்ளனர். புலவர் பலர் தமிழை பல வகையாக வாழ்த்தி பாடியுள்ளனர். அத்தகைய பாடல் ஒன்றை அறிவோம். வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே, வானமளந்ததனைத்து மளந்திடு வன்மொழி வாழியவே, ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே, எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே, சூழ்கரி நீங்கத் தமிழ்மொழி ஓங்கத் துலங்குக வையகமே, தொல்லை வினை தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே, வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியே, வானம் அறிந்த அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே, வானம் அறிந்த அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. மகாகவி சி. சுப்பிரமணிய பாரதியாரின் பாடல். வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே, வானமளந்ததனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே, ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே, எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே, சூழ்கரி நீங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே, தொல்லை வினை தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே, வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியே, வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியே, வானம் அறிந்த அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே, வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே, வானமளந்ததனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே, ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே, எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே, வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே, வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே. பாடலின் பொருள். மொழி எக்காலத்தும் நிலைபெற்று வாழ்க. ஆகாயத்தால் சூழப்பட்ட எல்லாவற்றையும் அறிந்து உரைக்கும் வளமான தமிழ்மொழி வாழ்க. 7 கடல்களால் சூழப்பட்ட நிலப்பகுதி முழுவதும் தன் இலக்கிய மனத்தை பரவச் செய்து புகழ்கொண்ட தமிழ்மொழி வாழ்க. எங்கள் தாய்மொழியாகிய தமிழ்மொழி உலகம் உள்ளவரையிலும் வாழ்க. எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும். அதனால் தமிழ்மொழி மேன்மையுற்று உலகம் முழுவதும் சிறப்படைக. பொருந்தாத பழைய கருத்துகளால் உண்டாகும் துன்பங்கள் நீங்கி தமிழ்நாடு ஒளிர்க. தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க என்றென்றும் தமிழ்மொழி வாழ்க. வானம் வரை உள்ளடங்கியுள்ள எல்லா பொருண்மைகளையும் அறிந்து மேன்மேலும் வளரும் தமிழ்மொழி வாழ்க வாழ்வி. நூல்வழி. கவிஞர், எழுத்தாளர், இதழாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர் என பல பன்முக ஆற்றல் கொண்டவர் ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியார். இந்தியா, விஜயா முதலான இதழ்களை நடத்தி விடுதலை போருக்கு வித்திட்டவர். கவிதைகள் மட்டுமின்றி சந்திரிகையின் கதை, தராசு உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் வசன கவிதைகளையும் சீட்டு கவிகளையும் எழுதியவர். சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய ஆரம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்றெல்லாம் பாரதிதாசன் இவரை புகழ்ந்துள்ளார். இப்பாடல் நமது தமிழ் மொழி வாழ்த்து பாடலானது பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பில் தமிழ்மொழி வாழ்த்து என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. இப்பாடல்
தமிழின் பெருமைகளையும் சிறப்புகளையும் கூறுவதாக உள்ளது. பாரதியாருடைய அடித்தொற்று நம்முடைய மொழியின் பெருமை உணர்ந்து மொழியினை கற்போம், மொழிவளம் பெறுவோம், நுண்ணறிவு பெறுவோம், பேரும் பெருமையும் புகழும் பெற்று இத்தரணியில் சிறந்து வாழ்வோம். இந்த சிறந்த கவிதையை தமிழின் பெருமையை உணர்த்திய நம்முடைய செந்துக்கு தந்தை செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன் மகாகவி ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியாருக்கு நன்றி கூறுவோம். நன்றி, வணக்கம். மாணவ செல்வங்களே, நம்முடைய காணொளிகளை காண்பதோடு மட்டுமில்லாமல் தொடர்ந்து நமக்கு ஆதரவு தந்து நம்முடைய காணொளிகளை கண்டு தமிழின் பெருமையை, தமிழால் சிறந்த அறிவை பெறும் நுட்பத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் நம்முடைய காணொளிகளுடைய தொடர் விரும்புனர்களாக, பகிர்வாளராக மாறுங்கள். தரணியில் தமிழின் புகழை நிலைநிறுத்துவோம். நன்றி, வணக்கம்.